போன தடவை கேஸுக்கு வந்து பல லட்ச ரூபா போச்சு. இந்த தடவை எத்தனை லட்சம் ஆனாலும் இந்த கேஸ நான் விட மாட்டேயா. எப்ப பார்த்தாலும் ஏன் கூடவே உங்களுக்கு என்ன பண்ண சொல்ற? நீ யாரு பாத்து நம்ம ஊருக்கார போய் சத்த மாதிரி இருக்கு? என்ன தெரியல உனக்கு? யாரா நீ? நான் தானே செல்லத்தாய்மே. செல்லத்தாய்மே வடிவேலடா நீ? அட சின்ன பிள்ளைல ஓடி ஆந்தவனா? ஆமாடா. கிளவி சத்து கூட வரலடா. ஆமாடா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது நம்ம கிட்ட தானே இது. கடையா வச்சிருக்க? இல்ல நான் சம்பளத்துக்கு ஆக்குறேன். அப்படியா? நல்லாறா. டீ சாப்பிடுறியா? வேணாம்டா நீயே சம்பளத்துக்கு இருக்கடா. இல்ல சாப்பிடு. இது யாரு? அது நம்ம போய் ஆரம்பம். அப்படியா? சரி டீ சாப்பிடல. வேணாம்டா. இல்ல நீ சாப்பிடுற. ஊர்க்காரங்க. சே சொந்த ஊருக்காரங்கன்னு வேற சொல்ற 2 டீ தானே சாப்பிட்டு போட்டு. அது யாருப்பா? அவர்தான் முதல்ல. வணக்கம் தம்பி. வாங்க சாப்பிடலாம். வேணாம்டா சாப்பிட போற நேரத்துல டீ எதுக்குடா? இந்த பாரு அப்ப சாப்பாடு சாப்பிடு. சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு நம்ம ஊர்ல இருந்து இங்க வந்து சாப்பிடாம போனீங்கன்னா நாளை பண்ண வீட்டுல வந்து பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.